பியூட்டி ப்ளஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண் பார்வை நிறைய பேத்துக்கு மங்கிக்கிட்டே போகுது. இந்த கண் பிரச்சனைகள் நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கான ஒரு அருமையான ரெமடியை பார்க்கலாம். சின்ன குழந்தைங்க கூட இந்த பிரச்சனை அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 100% வந்து இதை சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லா குணமாக வரங்கிறது உண்மை. அதேமாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு ரிஃப்ளெக்ஷன் உங்களுக்கே தெரியும். பொதுவாக வந்து நம்ம செய்ய வேண்டியது முதல் விஷயம் என்ன அப்படின்னா, கடுங்காய். இந்த கடுங்காய் வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயம். இந்த கடுங்காயை வந்து நம்ம கொட்டையில் நீக்கிட்டு நல்லா காய விடணும். ரெண்டாவது முள்ளெலிக்காய். இந்த முள்ளெலிக்காவை கொட்டையில் நீக்கிட்டு அந்த நெல்லிக்காயை வந்து நல்லா காய விடணும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, ரெண்டுமே போட்டு நல்லா அரைக்கணும். அதை கொட்டையில் நீக்கிட்டு அதை ரெண்டுமே நல்லா அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு டப்பாவில் போட்டு வச்சுங்க. இப்போ வந்து அடுத்து வந்து என்ன தேவை அப்படின்னா, தேன் தேவை. இப்போ முதல்ல நீங்கள் காலைல எழுந்திரிச்ச உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம ரெண்டுமே மிக்ஸ் பண்ணியிருக்க அந்த பவுட்ரு, அதாவது கடுங்காய் நெல்லிக்காய் பவுடர் வந்து அரை டேபிள் ஸ்பூன் வந்து ஒரு சின்ன பவுலில் போட்டுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தேனை வந்து கலந்துட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு விஷயமா கிடைக்கும். அதாவது கண் பார்வை வந்து 100% கிடைக்கிறது வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே மாதிரி இதை வந்து ஒரு 48 நாள் தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா நல்ல பலனாக நீங்கள் வந்து அனுபவிக்க முடியும். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு நல்லா பயனுள்ளதாக விஷயமா இருந்திருக்கும். பிடிச்ச அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.